ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம்ஸ் டு மோனிஸ் vlog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு ப்ராப்ளம், சளி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு என்ன கஷாயம் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த கொரோனா டைமில் நம்மளுக்கு நார்மலாக சளி பிடிச்சா கூட நமக்கு பயம்தான் வருது, என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இந்த கஷாயம் நம்ம தினமும் கூட குடிக்கலாம். இந்த பொருட்கள்லாம் வச்சு நான் எப்படி உங்களுக்கு கஷாயம் ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சளிக்கான கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு காட்ட போகிறது வந்து சுக்கு. இது நிறைய பேருக்கே தெரியும். இது பேர் வந்து பார்த்திங்கன்னா சுக்கு, சரிங்களா? இது ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இது பேர் வந்து சித்திரத்தை. கொஞ்சம் சிகப்பு கலரில் இருக்கும். நீங்கள் போய் கடையில் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது பேர் வந்து சித்திரத்தை. இது ஒரு 25 கிராம் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிமதுரம். கொஞ்சம் பார்க்க வந்து கட்டை மாதிரி இருக்கும். இது பேர் வந்து அதிமதுரம். இதுவும் 25 கிராம் எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா திப்பிலி. இது பேர் திப்பிலின்னு சொல்லுவாங்க. கருப்பாக இந்த மாதிரி இருக்கும், குச்சி மாதிரி. இது ஒரு 20 கிராம். இது வந்து பார்த்திங்கன்னா வால் மிளகுன்னு சொல்லுவாங்க. பார்க்க மிளகு மாதிரியே இருக்கும், ஆனால் குச்சி குச்சியாக இருக்கும். கீழே குச்சி மாதிரி இருக்கும். வால் மிளகுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு 20 கிராம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது எவ்வளவு அளவு எடுத்துக்கணும்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு 50 கிராம். இது ரெண்டுமே 25 கிராம். இது 20 கிராம். இது 20 கிராம். இது 5மே சேர்த்து நம்ம பொடி பண்ணணும். இப்போது இதெல்லாம் உங்களுக்கு பொடி ஈஸியாக பண்ணிடலாம். இந்த 3மே உங்களுக்கு பொடி பண்ணுறதுக்கு வந்து கஷ்டம். ஏன்னா வந்து இது கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது. இது வந்து கட்டை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது பொடி பண்ணுறதுக்கு கஷ்டம். அதனால் நீங்கள் உரல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த உரலில் இடிச்சுக்கோங்க. ஒரு வாட்டி நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி உரலில் போட்டு இடிச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. இந்த 3மே, சுக்கு, சித்திரத்தை, அதிமதுரம், இது 3மே இந்த மாதிரி ஃபஸ்ட்டு உரலில் போட்டு இடிச்சுக்கோங்க. இடிச்சுக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு அது சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா பவுட்ரு ஆகும். இப்போது இது 5மே சேர்த்து தான் பொடி பண்ணி நான் இங்கே வச்சுருக்கேன், தெரியுதுங்களா? இதோ இந்த மாதிரி இருக்கும். இந்த 5மே சேர்த்து தான் நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அரைக்கும் போது இது 50 கிராம், இது 25 கிராம், அதிமதுரம் 25 கிராம், திப்பிலி 20 கிராம், வால் மிளகு 20 கிராம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வால் மிளகு கிடைக்கலன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற மிளகை யூஸ் பண்ணலாம். அப்படி எடுத்துக்கும் போது அது ஒரு 25 கிராம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப காரம் அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு இது 20 கிராம் எடுத்துக்க சொன்னேன். நீங்கள் மிளகு எடுத்துக்கும் போது அது நீங்கள் ஒரு 25 கிராம் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ 1லேருந்து ஒரு 3 வயசு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சளி பிரச்சனை இருக்குதுன்னா அவங்க இதை எப்படி சாப்பிட்லான்னு பார்த்திங்கன்னா, அந்த குழந்தைங்களுக்கு கஷாயம் வச்சு கொடுத்தா யாரும் குடிக்க மாட்டாங்க. அதனால் இதிலேருந்து இந்த அரைச்ச பொடியிலேருந்து ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்து தேனில் நல்லா குழச்சிக்கோங்க, பேஸ்ட்டு மாதிரி. அதை நல்லா குழச்ச பேஸ்ட்டை எடுத்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இனிப்பாக இருக்கிறதுனால சாப்பிட்ருவாங்க. சளி பிரச்சனையும் இருக்காது. இது வந்து 1லேருந்து 3 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு. அண்ட் தென் பெரியவங்களுக்கு இது எப்படி சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, 1 டம்ளர் தண்ணியில் 1 டீஸ்பூன் பொடி போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு அது கூட பனக்கற்கண்டு இல்லைனா பனவெல்லம் இல்லைனா நாட்டு சக்கரை, இதெல்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கிட்டு அது கூட நீங்கள் இதை கலந்து குடிக்கலாம். அதெல்லாம் இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சக்கரை எடுத்துக்கோங்க. பட் நீங்கள் மோஸ்ட்டாக வந்து இந்த பனவெல்லம் இல்லை பனக்கற்கண்டு இல்லை நாட்டு சக்கரை இந்த மாதிரி அது 3த்தில் ஏதாவது ஒன்று எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ பெரியவங்க நீங்கள் இந்த மாதிரி குடிக்கலாம். 1 டம்ளர் தண்ணிக்கு 1 டீஸ்பூன் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் காரமாக இருக்கும். ஏன்னா நம்ம வால் மிளகு, திப்பிலி இது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறதுனால அது நல்லா காரமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் காரமாக இருக்கும். இல்லை உங்களுக்கு அது காரம் பிடிக்கலனா, பிகாஸ் நான் 1 டீஸ்பூன் போட்டு தான் அதை குடிப்பேன். அந்த காரம் வந்து எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். உங்களுக்கு அது பிடிக்கல இல்லை ரொம்ப காரமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த 1 டீஸ்பூன் பொடியை நீங்கள் 1/2 டீஸ்பூனாக நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். உங்களுக்கு அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை வந்து கம்மி பண்ணிக்கலாம்.
ஸோ 1 டீஸ்பூன் பொடியை நீங்கள் அந்த 1 டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த சர்க்கரையை நீங்கள் நாட்டு சர்க்கரையை நீங்கள் வந்து கலந்து அதை நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வாங்க. இப்போ நார்மலாக காலையில் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு அதை நீங்கள் நிறுத்திட்டு அதுக்கு பதிலாக நீங்கள் இதை குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு மார்னிங்கே ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும். அண்ட் தென் உங்களுக்கு எந்த சளி பிரச்சனையுமே இருக்காது. நீங்கள் சளி ப்ராப்ளம்காக நீங்கள் ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய வேலையே இருக்காது. அந்த அளவுக்கு இது உங்களுக்கு க்யூர் ஆகிடும். நீங்கள் டெய்லியுமே இதை நீங்கள் வந்து குடிக்கலாம். டெய்லி மார்னிங்கே நீங்கள் இதை குடிக்கலாம். டெய்லி என்னால் குடிக்க முடியலன்னு சொல்கிறவங்க அட்லீஸ்ட் வீக்லி ஒரு 3 டைம்ஸ் 3 தடவையாவது இதை நீங்கள் குடிக்கிறதுக்கு பாருங்கள். உங்களுக்கு சளியால் வர எந்த பிரச்சனையுமே இருக்காது. சளி பிரச்சனை, சைனஸ், தென் சில பேருக்கு சளி ப்ராப்ளம்னால தலைவலிக்கும், சில பேருக்கு விட்டு விட்டு சளி பிடிக்கும், தென் கிளைமேட் சேஞ்சால் நிறைய பேருக்கு சளி பிடிக்கும், தென் சில பேருக்கு டஸ்ட் அலர்ஜி, அதனால் சில பேருக்கு சடனாக சளி அட்டாக் ஆகும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்க எல்லாருமே இதை எடுத்துக்கோங்க. பிகாஸ் இதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு கோல்ட் பாடி, அதனால் நான் இதை ரெகுலராக இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால தான் நான் அது உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். இது நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் கோல்டுக்காக டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ இதை நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். தேங்க்யூ ஸோ மச். டாடா, பை பாய், ஸ்டே சேஃப் அண்ட் பி ஹாப்பி. நன்றி.